திருப்புகழ் 658. குவலயம் மல்கு தவளிகள் முல்லை குளிர் நகை சொல்லும் முது பாகு குழை இள வள்ளை இடை சிறு வள்ளி குயமுலை கொள்ளை விழை மேவி கவலை செய் வல்ல தவளரும் உள்ள கலவியில் தெள்ளு கவி மாலை கடி மலர் ஐய அணிவன செய்ய கழல் இணை பைய அருள்வாயே தவநெறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உழை புள்ளி உடன் ஆடி தரு புன வள்ளி மலை மர வள்ளி தரு தினை மெல்ல நுகர்வோனே அவநெறி சொல்லும் அவர் அவை கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலறு இடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே தவநெறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உழை புள்ளி உடனாடி தருபுன வள்ளி மலை மர வள்ளி தரு தினை மெல்ல நுகர்வோனே அவநெறி சொல்லும் அவர் அவை கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே கடி மலர் ஐய அணிவன செய்ய கடலினை பைய அருள்வாயே தவநெறியில் நின்று தியானம் செய்து கொண்டிருந்த சிவமுனிவர் துள்ளிச் சென்ற ஒப்பற்ற மானை நயனத்தினால் கூடி பிறந்த வள்ளிமலையில் வாழும் வெட்டுவக் குலத்தில் வளர்ந்த வள்ளி நாயகி கொடுத்த தினைமாவை மெல்ல மெல்ல உண்டவரே பயனற்ற வழியை சொல்லுகின்ற சமணர் குழுவை வென்று அழகிய வெள்ளி நகரில் வாழ்பவரே பகைவருடைய செல்வம் அனைத்தும் கடல் நீரில் மூழ்கி அழியும்படி போர் செய்ய வல்ல பெருமையில் மிகுந்தவரே உலகில் நிறைந்த குறைபாடுள்ள பொதுமகளிரின் குளிர்ந்த பற்கள் முல்லை மலர் என்றும் பேசும் சொல் முதிர்ந்த வெள்ளப்பாகு என்றும் காது இளம் வள்ளை கொடி போன்றதென்றும் சிறிய இடை கொடி போன்றதென்றும் கொங்கை கொள்ளை நிரம்பி உள்ளதென்றும் கூறி மிகவும் விரும்பி கவலை தரவல்ல அப்பொது மாதர்களுடன் அடியேன் செய்யும் கலவியிலும் தெளிந்த பாமாலைகளையும் நறுமணமுள்ள பூமாலைகளையும் தேவரீருக்கு அணிவித்து உய்ய உமது சிவந்த திருவடிகளை மெல்ல அருள் புரிவீராக கவிமாலை கடிமலர் ஐய அணிவன செய்ய கழலினை பைய அருள்வாயே முருகா அருள் செய்ய வேண்டும் வெள்ளிநகர் மேவும் முருகப் பெருமானே உமது திருவடியை எப்போதும் நினைக்க அருள் புரிவாயாக என்று வேண்டியவாறு